ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தமிழக தபால் துறையில் ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மகிழ்ச்சியான செய்தினே சொல்லலாம். ஜிடிஎஸ் போஸ்ட்டுக்கு 10th குவாலிஃபிகேஷன் முடித்தவங்க அப்ளை பண்ணலான்ற மாதிரி நம்ம போட்டிருந்தோம் வீடியோ. அது செப்டம்பர் மாதம் அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து ஒரு கட் ஆஃப் மார்க்கு மெரிட் லிஸ்ட் வந்து வரப்போகுதுன்ற மாதிரி அவங்க அதிகாரப்பூர்வ அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. அது என்ன கொடுத்துருக்காங்க, யாராருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்றத பார்க்க போகிறோம். என்னன்றத ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் வெப்சைட்டு, தமிழ்நாடு சைட். இது ஜிடிஎஸ் ஆன்லைன் என்கேஜ்மெண்ட்டு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதை பேஸ் பண்ணி தான் நம்ம அப்ளை பண்ணோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரண்டம் தமிழ்நாடு சர்க்கிள் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கொரியரண்டம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னா அவங்க கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷன் என்ன பார்த்தீங்கன்னாக்கா அதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு நான் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி வந்து பார்த்திங்கனாக்கா செப்டம்பர் 1, அதாவது செப்டம்பர் மாதமே முடிஞ்சு போச்சு. இதுக்கு நம்ம அப்ளை பண்ணிட்டோம். நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தாங்கன்ற மாதிரி தமிழ்நாடு போஸ்ட் ஆஃபீஸில், அதாவது இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் தமிழ்நாடு சர்க்கிளில் கேட்டிருந்தாங்க. அது என்ன கொஷின்ன்ற மாதிரி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி இமெயில் மூலமாக நீங்கள் கொஷின் கேட்டதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் 10th முடிச்சிருக்கேன் சார், 10th முடிச்சுட்டு 2nd attempt அண்ட் 3rd attemptல நான் கிளியர் பண்ணியிருக்கேன் சார், எனக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்டிருக்கீங்க. அவங்க கேட்டு சொல்லியிருக்கிறதுக்கு பதில் என்னென்னா, வேலை கிடைக்கும். அது வந்து எப்படி கிடைக்கும்னா, அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துல யாருமே ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணாதவங்க இருந்தாங்க மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ப்ரியாரிட்டி யார் கொடுப்பாங்கன்னா, ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணுறவங்களுக்கு தான் கொடுப்பாங்கன்ற மாதிரி அவங்க இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஒரு இடத்துக்கு அப்ளை பண்ணேன்னா அந்த இடத்துல யாருமே ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணாதவங்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் 2nd attempt 3rd attemptல கிளியர் பண்ணவங்களுக்கு கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டோட்டல் பர்சன்டேஜ் மார்க் எப்படி கால்குலேட் பண்ணுறீங்க சார், எப்படி மெரிட் செலக்ட் பண்ண போகிறீங்க சார்ன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கான கொஷின் அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கு பேஸ் பண்ணி தான், உங்களோட மார்க்கு பேஸ் பண்ணி தான் எடுக்க போகிறாங்க. ஒரு இடத்துல இப்போ ஒரு தொகுதி, நான் உங்கள் ஊர் பகுதியில் போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 10 பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னா உங்கள் மார்க் தான் ஃபஸ்ட்டில் வருதுன்னா உங்களுக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. மொத்தம் 1:5ன்ற கணக்கில் எடுப்பாங்க. அதாவது மொத்தம் 5 பேர் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ஒருத்தர் தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு மெரிட் லிஸ்ட் வந்து செலக்ட் ரெடி ஆகிடுச்சுன்ற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மெரிட் லிஸ்ட் வந்து நம்ம ரெடி ஆகிடுச்சு. ஜிடிஎஸ் போஸ்ட்டுக்கு கூடிய விரைவில் வந்து வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன், அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நெக்ஸ்ட் வரப்போகுது. ஜிடிஎஸுக்கான மெரிட் லிஸ்ட் வந்து எப்போ வரும் பார்த்தீங்கன்னாக்கா 1 or 2 வீக்ஸில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. மெரிட் லிஸ்ட்டு வந்து கால்குலேட் பண்ணியாச்சு. இது கால்குலேட் பண்ணியாச்சு, ரிலீஸ் பண்ண வேண்டியது தான் பெண்டிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க 10th மெரிட் லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டாங்கன்னா டெஃபினட்டாக போஸ்ட்டுக்கான ரிசல்ட் வந்து இன்னும் 1 or 2 வீக்ஸில் வரும். கூடவே வெப்சைட்டையும் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த வெப்சைட் லிங்க்கு கீழே கொடுக்குறேன். செலெக்ஷன் பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஜிடிஎஸ் லிஸ்ட்டு வந்து ரெடி பண்ணியாச்சு, மெரிட் லிஸ்ட் ரெடி பண்ணியாச்சு, கூடிய விரைவில் வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க வெப்சைட்டில், அது நோட்டிஃபிகேஷனில். இதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. என்டையர் குட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் மெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் அவங்க சொல்லியிருக்க இன்ஃபர்மேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். டெஃபினட்டாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்கும். தேங்க்யூ.